ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உருளைக்கிழங்கு நான் 2 எடுத்துக்கிறேன். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்கியூவர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்கியூவரை நல்லா உள்ளார குத்தி வச்சுருங்க. அந்த அடுத்த எண்டு வரைக்கும் நல்லா பாயிண்ட் பண்ணி குத்தி வச்சுருங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்பைரல் சைஸில் கட் பண்ணலாம். ஸ்பைரல் மாதிரியே கட் பண்ணிவிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 தடவை கொஞ்சம் சொதப்பும். நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாகவே பார்த்து கட் பண்ணுங்கள். ஸ்பைரல் மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த எண்டு வரைக்கும் அப்படி கொஞ்சம் மூவ் பண்ணிவிட்டு வாங்க. உருளைக்கிழங்கு உடையாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிக்கோங்க. மிஷினில் இருக்கிற மாதிரி பர்ஃபெக்டாக வராது. ஓரளவுக்கு ஒரு ஸ்பைரல் சைஸில் வரும். பார்க்க ஓரளவுக்கு ஒரு ஸ்பைரல் மாதிரி தெரியும் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதோட பர்ஃபெக்டாக இருந்தாலும் ஓகே. இப்போ உருளைக்கிழங்கு மேலே மேரினேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் தரும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு காஷ்மீரி சிவப்பு மிளகாத்தூள் இருந்தால் அது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூளே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டர் சேர்த்து ஒரு லிக்விட் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை பேட்டர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஸ்பைரலை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அதில் எல்லா சைடுமே நல்லா அப்ளை ஆகிற மாதிரி அந்த பேட்டரை சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லா சைடுமே அப்ளை ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சிருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சுக்கோங்க.
நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதே மாதிரியே அடுத்த பேட்சையும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. பொரித்து ஒரு பிளேட்டில் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்போ அது மேலே மிளகாத்தூள், உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பைசினஸ் வேணுமோ அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை பொரிச்ச உருளைக்கிழங்கு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு நீங்கள் டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா மயோனஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலி நம்மளோட பொட்டேட்டோ டொர்னாடோ ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ஸ்பைரல் நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யுகா ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.